இன்னைக்கு இந்த வீடியோல நான் எப்படி 25 நாள்ல 1000 சப்ஸ்கிரைபர்ஸை 4000 வாட்ச் ஹவர்ஸை எப்படி நான் வந்து ஃபினிஷ் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ நான் ஃபாலோ பண்ற மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த கிரிட்டீரியா வந்து அந்த 1000 சப்ஸ்கிரைபரை 4000 வாட்ச் ஹவர்ஸையும் ஃபினிஷ் பண்ணி மானிட்டைசேஷன் வந்து எனபிள் பண்ணலாம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸையும் வாட்ச் ஹவர்ஸையும் முடிக்கும் போதே யூடியூப் வந்து புதுசாக வந்து ஒரு ரூல் வந்து கொண்டு வந்தாங்க. எந்த வித கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கும் ஆக்டிவில் வந்து இருக்கக்கூடாது, கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் ஆக்டிவில் இருக்கக்கூடாது, அப்போ தான் எனபிள் பண்ணலாம் அப்படின்னு வேறு கொண்டு வந்தாங்க. ஆனால் நான் வந்து முடிக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் வந்து ஆக்டிவில் இருந்துச்சு. ஸோ அது இருந்துமே நான் வந்து எப்படி மானிட்டைசேஷன் வந்து எனபிள் பண்ணேன். ஸோ நீங்கள் இப்போ கூட இந்த வீடியோ கூட ஆட் வந்திருக்கலாம், ஆட் எனபிள் ஆகிட்டு. ஸோ நான் வந்து எப்படி அதை வந்து எனபிள் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதற்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நான் வந்து என்னென்ன எதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், எப்படி சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணேன், எப்படி வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணேன். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேருந்து வந்து பார்ப்போம். ஸோ அதற்கு முன்னாடி சேனலில் இப்போ தான் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு கொடுத்துருங்க. ஓகே, நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து வந்து நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து எப்போ சேனல் ஆரம்பித்தேன்னா போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் சேனல் ஆரம்பித்தேன். ஸோ ஜூன்லேருந்து டிசம்பர் வரையும் தொடர்ந்து வீடியோ போட்டேன். தொடர்ந்துனா வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ இதில் வந்து எனக்கு கிடைச்ச வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 600 வாட்ச் ஹவர்ஸ் தான் எனக்கு வந்து கிடைச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் காலேஜ் ஓப்பன் அப்படின்ட்டோன்னே அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து போட முடியல. இடையில 3 மாதம் போடல, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். ஸோ அந்த 3 மாதமே வந்து வீடியோ வந்து போடல, ஏன்னா காலேஜில் இருந்தேன். ஸோ அந்த டயத்தில் பார்த்திங்க அப்படின்னா சேனலுக்கு 2 ஸ்ட்ரைக் வந்து விழுந்துட்டு, ஸோ சேனல் வந்து போச்சுடா, இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் விழுந்துட்டுனா சேனல் வந்து டெர்மினேட் ஆயிரும் அப்படின்னு தான் இருந்தேன். பட் அது வந்து ஆகலை. ஸோ அந்த ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பிரி ஆகிட்டு. ஸோ அதுக்கப்புறம் மார்ச் லாஸ்ட்டில் வந்து திருப்பி குவாரண்டைனால் திருப்பி வந்து லீவ் விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏப்ரலோ மே மாதம் தான் திருப்பி வந்து கண்டினியூ பண்ணேன். சரி, யூடியூப் வந்து இதுக்கு எப்படி சும்மாவே விட்டுறதுக்கு, ஒரு வீடியோ வந்து திருப்பி வந்து நம்ம வந்து போடுவோம் அப்படின்னு தான் வந்து வீடியோ வந்து போட்டேன். ஸோ அதுக்கப்புறமே நான் வந்து தொடர்ந்து வந்து போடலை. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு வீடியோ வந்து பீக் ஆனிச்சு. ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்தேன். வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் வந்து கொடுத்தேன். அது உடனே பீக் ஆகணும்னு சரி இதுக்கப்புறம் வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போட்டேன். நல்ல நல்ல டாப்பிக்கில் வீடியோ போட்டேன். நல்ல நல்ல தமிழே கிரியேட் பண்ணி வீடியோ போட்டேன். ஸோ அதனால பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10-15 வீடியோவை நம்ம தான் போட்டிருப்போம் அந்த இடையில. ஸோ அந்த வீடியோனால தான் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சாங்க. அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நானுமே வந்து மானிட்டைசேஷன் வந்து எனபிள் பண்ணல. ஓகே, நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணேன், அந்த 6 மாதத்தில் எனக்கு வராத வியூஸு எப்படி இந்த 10-15 வீடியோவுக்கு வந்தது அப்படிங்கிறத இப்போ வந்து பார்ப்போம். ஸோ இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்குமே வந்து உங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட இப்போ வந்து என் கேட்டகரி வந்து டெக்னா, என்னோட பெரிய பெரிய சேனலில் போயிட்டு அவங்களோட வீடியோவில் எந்த வீடியோ அதிகமாக வந்து வியூஸ் போயிருக்கு ஸோ அப்படின்னு வந்து பார்த்து ஸோ அந்த மாதிரி வீடியோ வந்து கிரியேட் பண்ணி போட்டேன். ஸோ இது வந்து முதல் ஸ்டெப் பண்ணேன். 2வது வந்து தம்ப்நெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி நான் வச்ச தம்ப்நெயிலுக்கும் ஸோ இப்போ ரீசெண்டாக நான் வைக்கிற தம்ப்நெயிலுக்கும் உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். எல்லாமே மொபைலில் தான் எடிட் பண்ணுறேன். எனக்கே தோணுச்சு தம்ப்நெயில்னால தான் வந்து பார்க்க மாட்டாங்க போல். ஸோ இதுக்கு முன்னாடி என் தம்ப்நெயிலுக்கு வந்து இம்ப்ரெஷன் இந்த கிளிக் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2-3 தான் இருக்கும். ஆனால் நான் இப்போ போடுற வீடியோக்குள்ளே அந்த இம்ப்ரெஷன் பார்த்திங்க அப்படின்னா 10-15 23 கிட்டலாம் வந்து போயிருக்கு. ஸோ அதனால் தம்ப்நெயிலில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். இது வந்து 2வது ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து டைட்டில் வந்து கொடுத்தேன். டைட்டிலுமே வந்து தம்ப்நெயில் எவ்வளோ அட்ராக்டிவாக கொடுக்குறோமோ அதே மாதிரி டைட்டிலே வந்து கொடுத்தேன். ரொம்ப ஷார்ட்டாக, ரொம்ப வளவலன்னு இழுக்காமல் எவ்வளோ இந்த சொல்ல வந்த முடியாத குட்டியாக வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத அந்த மாதிரி ஒரு நல்ல டைட்டில் வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன், டேக், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து அப்லோட் பண்ணேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாட் டாப்பிக்காக நான் வந்து சூஸ் பண்ணேன். ஒரு ட்ரெண்டிங் டாபிக், ஒரு ஹாட் டாப்பிக்கு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து சேனல் வந்து க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதே டயத்தில் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்குமே வந்து விழுந்தது. ஸோ அது அப்படியே இருக்கட்டும், ஸ்ட்ரைக் வந்து விழுந்துட்டு. ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ நான் இந்த சொன்னதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாலோ பண்ணிட்டு இது மட்டும் இல்லாமல் ஒரு சில சோஷியல் மீடியாலலாம் நான் வந்து அடிஷ்னலாக வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதிலலாம் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். ஷேர் சாட் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அதில் வந்து ஷேர் பண்ணுவேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எக்கச்சக்க வியூஸ் வந்து கிடச்சிது. ஸோ உங்களோட வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணோன்னே வந்து ஷேர் சாட்டில் வந்து இது பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 செகண்ட் 20 செகண்ட் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு லைக்கை போட்டு விட்டு வெளில வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி போகும்போது யூடியூப் வந்து எவ்வளோ நேரம் நம்ம ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இன்னும் 10 பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ அதனால் யாருக்குமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் சாட்டில் மட்டும் ஷேர் பண்ணிட்டு 7 வந்து இருங்க. உங்களோட வீடியோவை எப்படியாவது வந்து யூடியூப் சர்ச்சில் வந்து கொண்டு வந்துருங்க. நான் பண்ண பெரிய அட்வான்டேஜே பார்த்திங்க அப்படின்னா என்னோட வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப் சர்ச்சில் வந்து கொண்டு வந்தேன். இப்போதைக்கு கரண்டில் யூடியூப் சர்ச் வழியாக வந்த வியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 90% இருக்குது எனக்கு.
அந்த யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பில் வந்து காமிக்கும் எது வழியாக வந்து வியூஸ் வந்தது, ப்ரௌஸ் ஃபீச்சர்ஸா, சஜஷனா, யூடியூப் சர்ச்சா அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல யூடியூப் பார்த்திங்க அப்படின்னா 90% இருக்குது. ஸோ அதனால் எல்லா வீடியோ வந்து எப்படியாவது வந்து செர்ச் செல்லில் வந்து கொண்டு வந்துருங்க. இதுக்கு நான் என்ன கீவேர்டு வந்து என்ன டேக் டூல் யூஸ் பண்ணேன் அப்படின்னா வந்து ரேபிட் டேக்னு ஒரு டூல் இருக்குது. ஸோ அந்த டூல் தான் யூஸ் பண்ணேன். ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஃப்ரீ டூல் தான், எந்த காசு கொடுத்து இது பண்ணணும்னா கிடையாது, அது வந்து ஃப்ரீ டூல் தான். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் நான் வந்து இது பண்ணேன். புது அப்டேட்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்தேன். குவாலிட்டி வந்து இது பண்ணேன், இம்ப்ரூவ் பண்ணேன். கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்து இருக்க வச்சேன், நம்மளோட வீடியோவில் வந்து கொஞ்சம் வந்து இருக்க வச்சேன். ஸோ இவ்வளோ தான் நான் வந்து பண்ணது பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான். ஸோ இதிலே வந்து எனக்கு வந்து முக்கால்வாசி வந்து இந்த வியூஸ் எல்லாமே இதிலே வந்து கிடைச்சிட்டு. ஸோ இப்போ வந்து எப்படி வந்து நான் வந்து மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் பண்ணேன் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஏன் அப்படின்னா நான் வந்து ஆரம்பத்திலே வந்து சொன்னேன், நம்ம சேனல் வந்து ஒரு ஸ்ட்ரைக் இருக்கும் போதே நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும், அப்புறம் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணணும், உங்களுக்கு வந்து எனேபிள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா எந்தவித ஸ்ட்ரைக்கும் கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்து ஆக்டிவில் இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து நம்மளோட சேனலில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் இருக்கும் போதே வந்து நான் வந்து அப்ளை பண்ணேன், நம்மளுக்கு வந்து மானிட்டைசேஷன் வந்து கிடச்சிட்டு. ஓகே, அது வந்து எப்படி அப்படின்னு வந்து இப்போ வந்து சொல்கிறேன். நான் வந்து முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி நான் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து முடித்தேன். ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் 10 வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து முடித்தேன். ஆகஸ்ட் 6ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ தான் நான் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன், இந்த மாதிரி வந்து எந்த வித ஸ்ட்ரைக்குமே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போவே வந்து வெக்ஸ் ஆகிட்டேன், என்னடா இப்போ தான் நம்ம வந்து முடிக்க போகிறோம், இன்னும் ஒரு 4-5 நாளில் முடிச்சிருவோம், இப்போன்னு பார்த்து இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் விட்றாங்களே அப்படின்னு வந்து ரொம்ப இது பண்ணேன். ஏன் அப்படின்னா வந்து இந்த ஸ்ட்ரைக் எப்போ எக்ஸ்பைரி ஆகுதுன்னா வந்து அக்டோபர் 23 தான் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. இப்போ வந்து ஆகஸ்ட் 5, ஆகஸ்ட் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வந்தது, செப்டம்பர் போய் அக்டோபர் லாஸ்ட்டில் தான் வந்து இதாகும். ஸோ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸ் முடிச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருமே அப்படின்னு தான் அப்படியே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் 10ஆம் தேதி வாட்ச் ஹவர்ஸ் முடித்தேன். முடித்ததுக்கப்புறம் சரி என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அப்ளை பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மனசு கேட்கல, சரி அப்ளை பண்ணி பார்ப்போம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்ளை பண்ணேன். அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு எழுந்துச்சி செக் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்துட்டு 1000, நீங்கள் வந்து 1000 இன்னும் வந்து ரீச் பண்ணல, 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும், வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணணும், அது ரெண்டுமே டிக் வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் உங்களுக்கு உங்கள் சேனலில் வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து சரி என்ன பண்ணுறது, அவ்வளோதான் போல், இனிமேல் வந்து அக்டோபர் 23 தான் வந்து ரீஅப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி திருப்பி வந்து மதியம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொபைலில் வந்து டேட்டா வந்து ஆன் பண்ணேன், இது மெயில் வந்தது, நீங்கள் வந்து யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு 9:29க்கு அந்த மெயில் வந்திருக்கு. நான் வந்து மதியம் தான் பார்த்தேன். ஸோ நான் உடனே என்ன பண்ணேன், குரோமில் போய் மானிட்டைசேஷன் பேஜ் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து மானிட்டைசேஷன் வந்து கிடச்சிட்டு, ஆனால் எப்படி கிடச்சிட்டு என்னன்னே வந்து தெரியலை. அதுக்கப்புறம் ஆட் வந்து எனேபிள் பண்ணேன். இப்போ கூட இந்த வீடியோவில் கூட நீங்கள் பார்க்கும்போது கூட ஆட் வந்து ஷோ ஆகிருக்கும். ஸோ இதனால வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களை வந்து எனேபிள் பண்ண சொல்லலை. எனக்கு ஏதோ 100 ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும், எனக்கு அந்த மாதிரி கிடைச்சிட்டு. ஸோ உங்களை நான் வந்து எனேபிள் பண்ண சொன்னலை, நீங்கள் வந்து வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனேபிள் பண்ணுங்கள், சாரி அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதான். என்னோடய யூடியூப் நான் ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரையும் நான் வந்து மானிட்டைசேஷன் இந்த வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் முடித்து எனேபிள் பண்ணுற வரையும் ப்ராசஸ் பண்ணது வந்து இவ்வளோ தான். ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணது வந்து கண்டென்ட். ஸோ கண்டென்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க நம்மளோட வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் நம்மளோட வீடியோ வந்து பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து எவ்வளோ வீடியோ போடுறங்கிறது வந்து முக்கியம் இல்லை, ஒரு வீடியோ போட்டாலும் வந்து அதை வந்து பர்ஃபெக்டாக கொடுக்குறோமா, ஆடியன்ஸ் வந்து பார்க்குற அளவு கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணாலும் வந்து ஒழுங்காக வந்து மேக் பண்ணி போடுவோம் அப்படின்னு தான் வந்து மேக் பண்ணி போட்டேன். ஸோ இதே மாதிரியே நீங்களும் வந்து இது பண்ணுங்கள், இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து போகும். அப்புறம் நீங்கள் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது ஒரு ப்ரீமியரில் வந்து போட்டு அப்லோட் பண்ணுங்கள். நார்மலாக அப்லோட் பண்ணுறதுக்கும் தொடர்ந்து வந்து ப்ரீமியர் வீடியோ வந்து போடுங்க. அதுக்கப்புறம் அந்த டைம் இருக்குல்ல, இப்போ இன்றைக்கி 4 மணிக்கு போடுறேன் அப்படின்னா அந்த 4 மணியை வந்து டார்கெட் பண்ணுங்கள். ஸோ 4 மணிக்கு வந்து வீடியோ தினமும் வந்து போட்டுக்கிட்டு இருங்க. ஸோ நான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் முக்கியமாக லைவ் வந்து பண்ணுங்கள். லைவ் பண்ணி அப்படின்னா வந்து அதிகமாக வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நானுமே வந்து முன்னாடி வந்து லைவ் பண்ணி தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணேன். அதனால் லைவுக்கு யார் வராங்களோ வரலையோ முடிஞ்சளவு வந்து லைவ் வந்து பண்ணிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவையாக வந்து லைவ் வந்து பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்கலாம், கார்டில் கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இந்த வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுற வீடியோலாம் வந்து போடலான்ட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.